திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயிலில் தங்க கருட சேவை நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. பங்குனி பெருவிழா கடந்த 8ஆம் தேதி தொடங்கி ஒவ்வொரு இரவும் வெவ்வேறு வாகனங்களில் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான தங்க கருட சேவையில் வைரகிரீட அலங்காரத்தில் மலர் மாலைகள் அணிந்து பரமபதநாதனாதாக ராஜகோபால சுவாமி கோயிலிலிருந்து வெளியேறினார். இரட்டை குடை விசேஷ தீபாராதனை, 4000 திவ்ய பிரபந்தம் பாடல்கள் திரளான பக்தர்களை மெய்ப்பிக்கும் தருணமாக அமைந்தது.